இன்றைக்கி நான் வீடியோ சவுண்ட் எஃபெக்ட்ஸில் பண்ண போகிறது வந்து நான் பேசிகிட்டே இருக்கும்போது வேறு ஒரு வாய்ஸ் ஒரே டைமில் அட்டாச் பண்ண போகிறேன். வாத்தும் ஒரு தரம் பேசுகிற மாதிரி. வாத்து எப்படி இருக்கா? அமைதியாக இருக்கும். நான் எவ்வளோ தூரம் சொல்கிறேன். மீன் பணம் என்ன அர்த்தம்? வாய் முடி என்ன பண்ணுறேன்? அமைதியாக இருக்க மாட்டேன். அதே மாதிரி கோழியும் அவரும் பேசிகிட்டு இருக்காரு. நிம்மதியா போன் அமைதியா இருக்க மாட்டேன். அமைதியா சொல்றேன்ல, இதுக்கு மேல